தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை அர்ச்சித்தருளும். கிறிஸ்துவின் திரு உடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே என்னை நிறைவித்தருளும். கிறிஸ்துவின் திருவிழா தண்ணீரே என்னை கழுவியருளும். கிறிஸ்துவின் திருப்பாடுகளே என்னை திடப்படுத்தும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாய்த்தருளும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும். தீயோனிடமிருந்து என்னை காத்தருளும். என் இறுதி வேளையினில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதரோடு நான் என்றென்றும் உம்மை புகழப் பணித்தருளும். ஆமேன். நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். போந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வல பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமீன். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும். மரியாவின் இனிய இதயமே, என் மீட்புக்கு துணையாயிரும். முதலாவது 10 மணிகளுக்கான கருத்து. போர்களினால் பாதிக்கப்பட்டு இறந்து போன அனைவரும் நிலையான பேரின்ப வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டி 10 மணியை ஒப்புக்கொடுத்து மன்றாடுவோம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும். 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 மரியாவின் இனிய இதயமே. மீட்புக்கு துணையாயிரும். இரண்டாவது 10 மணிகளுக்கான கருத்து. போர்களினால் பாதிக்கப்பட்டு பெரும் போராட்டத்திலுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளையும் இறைவன் காப்பாற்றி அமைதி பாதுகாப்பு அளிக்க வேண்டுமென்று 10 மணியை ஒப்புக்கொடுத்து மன்றாடுவோம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும். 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 இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும்.
இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும் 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 மரியாவின் இனிய இதயமே. என் மீட்புக்கு துணையாயிரும். மூன்றாவது 10 மணிகளுக்கான கருத்து. திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்தந்தையர்கள், துறவியர் மற்றும் பொதுநிலையினர் அனைவருக்காகவும் செபிப்போம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும் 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 மரியாவின் இனிய இதயமே. என் மீட்புக்கு துணையாயிரும். நான்காவது 10 மணிகளுக்கான கருத்து. மக்கள் அனைவரின் பாவங்களுக்கு கழுவாயாக செபிப்போம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும் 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 மரியாவின் இனிய இதயமே. என் மீட்புக்கு துணையாயிரும். ஐந்தாவது 10 மணிகளுக்கான கருத்து. திரு இதயத்தை அனைவரும் அறிந்து அன்பு செய்ய செபிப்போம். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, என் இதயத்தை உம் இதயம் போல் ஆக்கியருளும். இயேசுவின் இனிய இதயமே, என் அன்பாயிரும் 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 மரியாவின் இனிய இதயமே, என் மீட்புக்கு துணையாயிரும். இயேசுவின் திரு இதயமே, உங்கள் மேல் இரக்கமாயிரும். அமல உட்பவியான புனித மரியாவின் மாசற்ற இதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இதயமானது எங்கும் போற்றப்படுவதாக. திரு இதயத்தின் அன்பரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இதயமே, உமது ஆட்சி வருக. எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். எனது செபம், தபம், அனுதின செயல்கள், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். எனது இறுதி மூச்சு வரை உம்மை அன்பு செய்யவும் உம்மை மாட்சிப்படுத்தவும் வரம் தாரும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் வாழும் தந்தையின் மகனாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய கன்னித்தாயின் உதரத்திலே தூய ஆவியாரால் உருவான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவாக்கான திருமகனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற மகத்துவ பெருமை நிறைந்த இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அதியுன்னத ஆண்டவரின் இல்லிடமான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனுடைய இல்லமும் விண்ணுலக வாயிலுமான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புத்தி சுடர்விட்டு எரியும் சூளையான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியும் அன்பும் தங்கியிருக்கும் இல்லிடமான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தயாளமும் அன்பும் நிறைந்த இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா புண்ணியங்களும் முழுமையாய் நிறைய பெற்ற இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மையமுமாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஞானமும் அறிவும் நிறைந்த முழு கருவூலமான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமை முழுமையும் தங்கி வாழும் இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் பரம தந்தைக்கு முற்றிலும் உகந்த இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மிடம் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றுமுள்ள குன்றுகளின் ஆவலாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமையும் மிகுந்த தயாளமுமுள்ள இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மை மன்றாடும் அனைவரையும் செல்வராக்கும் இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்வுக்கும் புனிதத்துக்கும் ஊற்றாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கு ஏற்ற கழுவாயான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் நொந்து வருந்தின இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறப்பு வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா ஆறுதலின் ஊற்றாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் உயிர்ப்புமாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அமைதியும் ஒப்புரவுமான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவிகளுக்காக பலியான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுடைய மீட்பான இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம்மில் இருக்கிறவர்களின் நம்பிக்கையாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர்கள் அனைவரின் பேரின்பமாகிய இயேசுவின் திவ்விய இதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பரின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்வாய் நீரள்ள வாருங்கள். திரு இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே, எங்கள் இதயத்தை உமது இதயம் போல் ஆக்கியருளும். மன்றாடுவோமாக. இறைவா, எங்கள் பாவங்களால் காயமடைந்த உம் திருமகனுடைய இதயத்தின் வழியாக அன்பின் அளவற்ற செல்வங்களை எங்களுக்கு இரக்கத்துடன் வாரி வழங்க திருவுளமானீர். நாங்கள் அந்த இதயத்தை பக்தி பற்றுதலுடன் வழிபட்டு பாவப் பரிகாரத்தின் கடமையை எங்கள் வாழ்வில் தகுந்த முறையில் நிறைவேற்ற எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவின் திரு இருதயத்திற்கு நிந்தை கழுவாய். எங்கள் திருமீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு இதயமே, நாங்கள் நீச பாவிகளாய் இருந்தாலும் உம்முடைய தயையை நம்பிக்கொண்டு உம் திருமுன் பயபக்தியுள்ள வணக்கத்துடனே நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து நீர் எங்கள் மீது இரக்கமாயிருக்க மன்றாடுகின்றோம். எங்கள் பாவங்களையும் நன்றி கெட்ட தனத்தையும் நினைத்து வருந்துகின்றோம்.
அவைகளை அருவருத்து என்றென்றைக்கும் விலக்கிவிடவும் எங்களாலே ஆன மட்டும் அவைகளுக்காக கழுவாய் செய்ய துணிகின்றோம். ஆண்டவரே, எளியோர் உமக்கு செய்த குற்றத் துரோகங்களுக்காகவும் பொல்லாத மக்கள் உமக்கு செய்கிற நிந்தை அவமானங்களுக்காகவும் மிகுந்த மனத்துயர் கொண்டு அவற்றை நீர் பொறுக்கவும் அனைவரையும் நல்வழியிலே திருப்பி மீட்கவும் வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். உம் திரு இருதயத்துக்கு செய்யப்பட்ட எல்லா நிந்தை அவமான துரோகங்களுக்கும் கழுவாயாக எளியோரின் தொழுகை வணக்க துதிகளுடன் விண்ணுலகத் தூதர்களும் புனிதர்களும் செலுத்தும் தொழுகை புகழ்ச்சிகளையும் மண்ணுலகில் புண்ணியவாளர் செலுத்தும் துதிகளையும் மிகுந்த தாழ்ச்சி பணிவுடனே உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். எங்கள் திவ்ய இயேசுவே, எங்கள் ஒரே நம்பிக்கையே, எளியோர் எங்களை முழுவதும் இன்றும் என்றும் உமது திரு இதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இறைவா, எங்கள் இதயங்களை கைவசப்படுத்தி தூய்மையாக்கி புனிதமடைய செய்தருளும். எங்கள் வாழ்வின் இறுதி வரை எங்களை எல்லா எதிரிகளின் சூழ்ச்சிகளில் நின்றும் காப்பாற்றும். மாந்தர் அனைவருக்காகவும் சிலுவை மரத்தில் நீர் சிந்தின திரு இரத்தத்தை பார்த்து இந்த மன்றாட்டுக்களை நிறைவேற்றியருளும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சியுண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இருதயமே எங்கும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே எங்கும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுண்டு. இயேசுவின் இருதயமே எங்கும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்த நிலை பெறுமே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மரியே வாழ்க.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமென்.